அவர் வரல தெரியுது வர வரைக்கும் 10 நிமிஷம் அல்லது வெளியே போக சொல்லுங்க, அப்போ புரியும். போங்க, வேகமா போங்க. அப்படியே நிற்கக்கூடாது, கூட்டம் மூவ் ஆகிட்டே இருக்கணும். ஒண்ணுதாங்க, ஒண்ணு கொடுத்தா போதும். அந்த மாதிரி ஆட்களை நோட் பண்ணீங்க. வேண்டாம், அங்க நிக்கட்டும். இல்ல இப்ப வேண்டாம், அங்க நிக்கட்டும். அங்க உட்காரு. சொல்ல சொல்ல கேட்கறது இல்ல. 7 மணிக்கு தான் வரணும்.
வேலை பண்ணுங்க. அங்கே கொஞ்சம் பேருக்கு சாப்பாடு மணிக்கு மேல வரேன். சீக்கிரம் வரேன். பேப்பரை யாரும் கிளிக்காம பாருங்க. கல்வி வாங்க வாங்கிட்டு அடுத்தவங்களை வழி விட